ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் இயற்கை வாழ்வன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்னடா பசங்க வந்து கும்பலாக இன்னும் கை தட்டுக்கிறாங்க பார்க்குறீங்களா? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால ஒரு பெரும் அலப்புறேன். செம்ம ஜாலியாக காலையில் பனின்னு கூட பார்க்காம செம்ம ஜாலியாக வாக்கிங் போயிட்டு நாங்கள் ஜாலியாக ஒரு பெரிய கிரவுண்டில் நின்று அழகாக கேம் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இந்த கேமோட பேர் என்ன அப்படின்னா 1 2 3 கிளாப் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேமை நான் வச்சுருக்கேன். இந்த கேமில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, ஒன்று சொன்னால் ஒரு கை தட்டணும், 2 சொன்னால் 2 கை தட்டணும், 3 சொன்னால் 3 வாட்டி கை தட்டணும். ஓகேவா? இதுதான் இந்த கேமோட இது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ரெஃப்ரெஷ்மெண்ட்னால இன்றைக்கி எல்லோரும் நாங்கள் வெளியே வந்திருக்கோம். செம்ம ஹாப்பியாக வந்திருக்கோம். வேறு லெவலில் வந்து நாங்கள் அழகாக குரூப்பாக வட்டமாக நின்று ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து வேறு லெவலில் வந்து அழகாக அந்த கேம்ஸில் வந்து வார்ம் அப் பண்ணுறது, அவங்களுக்கு சொல்கிறத புரிய வைக்கிறது. எங்கள் கூட பசங்க மட்டும் இல்லைங்க, வாலண்டியரும் நிறைய பேர் இருக்காங்க. அற்புதமாக அவங்களும் வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க, கவனிக்கிறாங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வெறும் ஜாலியாக இருக்க போகிறோம். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆளுங்க வந்து கேம்ஸாக முடிச்சுட்டு இப்போ ட்ரெயின் மாதிரி போகிறாங்க. அந்த ட்ரெயின் மாதிரி எப்படி சவுண்டு கொடுத்துட்டு நீங்களே போகிறாங்க. நானும் ஹார்ன் வச்சுருக்கேன். அந்த ஹார்னுக்கு அதுக்கப்புறம் அவங்க எப்படி ட்ரெயின் மாதிரி போகிறாங்க நீங்களே பாருங்களேன். ஒரு ஓரம் போங்கப்பா, ட்ரெயின் வருது. ஆஹா, ரொம்ப ஸ்லோவாக வருது ட்ரெயின். கட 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 கடன்னு வருது பிளக்குது. சத்தம் போட்டுக்கிட்டே வருதுயா. முன்னாடி ஆறுனு வேறு மாதிரி இருக்குது, முன்னாடி ஆறுனு வேறு மாதிரி இருக்குது. பயங்கரமாக வருதுயா ட்ரெயின். எந்த ஊர் ட்ரெயினே அது? நேராக எங்கேயா போகுது? கரெக்டாக சொல்லுங்கள், எங்கே போகுது ட்ரெயின்? இவங்க தான் நம்மளோட லைஃபு. எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க பார்த்தீங்களா? இவங்களுடைய ஃபேஸை கொஞ்ச நாள் பார்த்தா போதையா நம்மளுடைய சோகம் எல்லாமே மறந்து போயிடும். நம்ம முகத்தில் வெறும் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஹாப்பினஸ்ஸாக போயிட்டுருக்காங்க எல்லாருமே. அதனால் இந்த கால டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ரெஃப்ரெஷ், அதாவது வெறும் ஃப்ரெஷ்ஷாக சண்டே டைமில் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டோட ட்ரெயின் ஓட்டின்னு போகிறாங்க பாருங்கள். இப்போ சவுண்டை மட்டும் பாருங்கள், ஆரன் சவுண்டை. சூப்பரியா. நம்ம எல்லாம் கடவுள்லாம் பார்க்கணுன்னா நம்ம இந்த பசங்களை பார்த்தாலே போதையா அவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக சந்தோஷமாக இருக்குயா. காலையில் பசங்க கூட இருந்தோம் அப்படின்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அவங்க நம்மளை ஹாப்பியாக வச்சுருப்பாங்கய்யா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இயற்கை வாழ்வன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஓகேவா? பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.